Good morning all. Today we have a poem, A Poison Tree, which was written by William Blake. First, author introduction. William Blake, his duration 1757 to 1827. He was an English poet, painter and printmaker. Blake is now considered a seminal figure in the history of English poetry. He was born in London. He was a boldly imaginative rebel in both his thought and his art. Some of his famous poems are The Lamb and the Tiger, and his famous poetry collections Songs of Innocence and Songs of Experience. Let me enter into the poem. Poison Tree, which was first published in 1794 in his poetry collection Songs of Experience, and later it was published in 1830 in London University Magazine. And this poem has a simple rhyme scheme A, B, B. Okay. First stanza of the poem. I was angry with my friend. I told my wrath did end. I was angry with my foe. I told it not, my wrath did grow. I was angry with my friend. I told my wrath did end. Did end means ended. ஸோ போயிட்டுக்கு அவரோட ஃப்ரெண்டு மேலே கோபம் இருந்துச்சு. wrath மீன்ஸ் எக்ஸ்ட்ரீம் ஆங்கர். ஸோ கடுமையான கோபம். போயிட்டுக்கு அவரோட ஃப்ரெண்டு மேலே இருந்த அந்த கடுமையான கோபத்தை அவரோட ஃப்ரெண்டு கூட வெளிப்படுத்தினார். அதனால் அந்த கோபம் அங்கவே கன்க்ளூஷனுக்கு வந்துடுச்சு. அதாவது அங்கே ப்ராப்ளம் சால்வ். ஸோ எப்போவுமே நமக்கு ஒரு பர்சன் மேலே கோபம் இருக்குது அப்படின்னா அதை டேரெக்டாக ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்து சொல்லிட்டோம் அப்படின்னா, வெளிப்படுத்திட்டோம் அப்படின்னா அங்கவே ப்ராப்ளம் முடிஞ்சிடும். அது மேலும் மேலும் வளராது. நெக்ஸ்ட்டு, I was angry with my foe. I told it not, my wrath did grow. I was angry with my foe. Here foe means enemy. ஸோ அவரோட எனிமி மேலே கோபமாக இருந்தார். told it not, that means not tell. did not tell, சொல்லலை. not reveal, சொல்லலை. அவரோட எனிமி மேலே அவருக்கு இருந்த கோபத்தை அவர் சொல்லலை. அதனால் அது வளர்ந்துட்டுருக்கு. செகண்ட் ஸ்டான்ஸா, I watered it in fierce night and morning with my tears. ஸோ with my tears, அவரோட கண்ணீரால் அவரோட எனிமி மேலே இருக்கக்கூடிய கோபத்தை வெறுப்பை இரவும் பகலுமாக வளர்த்துட்ருக்காரு. ஸோ வாட்டர்ட் மீன்ஸ் ஊற்றுதல், பூரிங். ஸோ அவரோட கண்ணீரை தண்ணீராக மாற்றி இரவும் பகலுமா அவரோட எனிமி மேலே இருக்கக்கூடிய கோபத்திற்கு ஊற்றி வளர்த்துட்ருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட், I shunned it with my smiles and with soft deceitful ways, but outwardly he shows his fake or false smile with his enemy, but inwardly he was very deceitful. That means very cunning and tricky person waiting for the right time to defeat his enemy. ஸோ அவரோட எனிமியை
வீழ்த்துறதுக்கு சரியான சந்தர்ப்பத்தை காத்து எதிர்நோக்கி அவரோட கோபத்தை அவரோட கண்ணீரை ஊற்றி வளர்த்துட்டே இருக்கிறாரு. Third stanza, and it grew both day and night till it bore a bright apple, and my foe beheld it shine, and he knew that it was mine. So here it refers anger. ஸோ நம்மளோட போயட்டோட கோபமானது டே அண்ட் நைட், போத் டே அண்ட் நைட், பகலாக இருக்கட்டும் இரவாக இருக்கட்டும் அவரோட கோபம் அவரோட எனிமி மேலே வளர்ந்துட்டே இருக்குது. till it bore an apple bright. So here apple bright, an apple bright, which symbolically refers cultivated vengeance of the poet. ஸோ நம்மளோட போயட்டுக்கு அவரோட எனிமி மேலே இருக்கக்கூடிய அந்த கோபமானது நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு ஒரு மரமாக வளர்ந்து அதில் பிரைட்டான ஆப்பிளாக காய்ச்சி தொங்கிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தட் மீன்ஸ் அவரோட வெஞ்சன்ஸ், அவரோட பழிவாங்கும் உணர்வு ஒரு சரியான நேரத்துக்கு காத்துட்ருக்கு. ஸோ இங்கே நமக்கு ஆப்பிள் அப்படின்ற ஃப்ரூட்டை யூஸ் பண்ணியிருக்கிறது இட்ஸ் அ பிப்ளிக்கல் எல்யூஷன். நமக்கு தெரியும் ஆடம் அண்ட் ஈவை ஈஸியாக டிஃபீட் பண்ணுறதுக்கு, அவங்கள டிசீவ் பண்ணுறதுக்கு சாட்டன் யூஸ் பண்ண வெப்பன் தான் ஆப்பிள். ஸோ ஆப்பிளோட நேச்சர் அண்ட் இட்ஸ் அவுட் சைட் அப்பியரன்ஸ் ஈஸிலி அட்ராக்ட் தி பையர்ஸ் இல்லையா. வாங்கக்கூடியவங்க இப்போ ஃப்ரூட் ஷாப்புக்கு போகிறோம், ஆப்பிள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னா நம்ம ஈஸியாக வாங்கிடுவோம். பட் அதுக்குள்ளார இருக்கக்கூடிய அது இப்போ ஃப்ரெஷ்ஷாக வந்த ஃப்ரூட் தானா, இல்லை அது ஃப்ரிட்ஜிலெலாம் வச்சிட்ருந்து பழைய ஃப்ரூட்ஸை கொண்டு வந்து கொடுக்குறாங்களா, இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ண மாட்டோம். அவுட் சைட் அப்பியரன்ஸ் பார்க்க ரொம்ப ஷைனிங்காக அழகாக இருக்கா, ஓகே எடுத்துடு அப்படின்னு சொல்லி நம்ம அதை வாங்கிட்டு வந்துடுவோம். அப்போது இங்கே ஆப்பிள் யூஸ் பண்ணுறதும் அதுதான். அவரோட எனிமிக்கு அந்த ஆப்பிளோட அவுட் சைட் ஷைனிங் மட்டும்தான் அவர் பார்க்குறாரே ஒழிய அது ஒரு பாய்ஸ்னஸ் ஃப்ரூட் அப்படின்றது அவருக்கு தெரியாது. அது நான் மனசுக்குள்ளார வளர்த்துட்ருக்கக்கூடிய ஒரு பாய்ஸ்னஸ் ஃப்ரூட், அவரை பழி வாங்கணும் அப்படின்ற உணர்வு அது அப்படின்னு அவரோட எனிமிக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ பிஹேல்டு மீன்ஸ் சா, SAW, ஷா, பார்க்கறது. அப்போது தேர்ட் ஸ்டான்ஸாவில் நம்மளோட போயிட்டுருக்கான ஆங்கர் டே அண்ட் நைட் வளர்ந்துட்டே இருக்குது. அது எப்படி வளர்ந்துருக்கு அப்படின்னா ஒரு பெரிய பாய்சனஸ் ட்ரீயாக வளர்ந்து அது பிரைட்டான ஆப்பிள் கொடுத்துருக்கு. அந்த ஆப்பிள் வெளிப்புற தோற்றத்துக்கு பிரைட்டாக ஷைனிங்காக இருந்தாலும் அதோட உட்புறம் பாய்ஸ்னஸ் ஒன் அப்படின்னு சொல்லி தேர்ட் ஸ்டான்ஸாவை ஃபினிஷ் பண்ணியிருக்காரு. ஃபோர்த்து ஸ்டான்ஸா, and into my garden stole when the night had veiled the pole, in the morning glad I see my foe outstretched beneath the tree, and into my garden stole. Here my garden, it refers inner revengeful thoughts of poet. ஸோ அவரோட உள் மனசுக்குள்ளார இருக்கக்கூடிய பழி வாங்கணும் அப்படின்ற உணர்வு, அவரோட மனசு அப்படின்ற தோட்டம், அந்த தோட்டத்தில் காய்ச்சி தொங்கிட்டு இருக்கக்கூடிய பாய்ஸ்னஸ் ஆப்பிள், இது எதுவுமே தெரியாத அவரோட எனிமி. He tastes that poisonous apple without knowing that it was covered in a dark part like a pole. He just tastes the truth and finally he was died beneath the tree. When in the morning I saw the person who was died under the tree, I was felt happy.
ஸோ என்னோடய உள்ளம் அப்படின்ற கார்டனில் பழுத்து கிடந்த அந்த பாய்ஸ்னஸ் ஆப்பிளை என்னோடய எனிமி சாப்பிட்டு இறந்து கிடந்தார். நான் மார்னிங் அதை பார்த்து ஐ வாஸ் ஃபீல் ஹாப்பி அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. ஸோ இதுதான் இந்த போயம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான போயம். ஸோ ஜஸ்ட் I'll sum up this poem. I was angry with my friend. I told my wrath didn't. I was angry with my foe. I told it not. My wrath did grow. ஸோ என்னோட ஃப்ரெண்டு மேலே இருந்த கோபத்தை நான் வெளிப்படுத்திட்டேன், அங்கேயே அந்த கோபம் முடிஞ்சிருச்சு. என்னோடய எனிமி மேலே இருந்த கோபத்தை நான் வெளிப்படுத்தலை, அதனால் அந்த கோபம் வளர்ந்துட்டே இருந்துச்சு. செகண்ட் ஸ்டான்ஸாவில் I watered it in fears, night and morning with tears. I shunned it with smiles and soft deceitful wails. ஸோ என்னோட கோபத்தை இரவும் பகலுமா என்னோடய கண்ணீரை தண்ணீராக மாற்றி ஊற்றிட்டு இருந்தேன். பட் வெளிப்புறத்தில் அவரை பார்த்து ஒரு ஃபேக்கான ஸ்மைல் பண்ணுவேன். ஸோ பட் அவருக்கு தெரியாது, என்னோடய உள் மனசில் அவரை வீழ்த்துறதுக்கான ஒரு கன்னிங்னஸ், ஒரு ட்ரிக்கை நான் வளர்த்துட்ருக்கேன். ஒரு ட்ரிக்ஸ், அவரை எப்படியாச்சும் ட்ரிக்ஸ் பண்ணி அவரை டிஃபீட் பண்ணணும் அப்படின்ற ஒரு கன்னிங்னஸ் எனக்குள்ளார இருக்கிறத தெரியாமல் என்னோட போடித்தனமான சிரிப்பை அவர் நம்பினார். தேர்ட் ஸ்டான்ஸா, இட் grew both day and night till it bore an apple and my foe beheld it shine. He know that it was mine. ஸோ என்னோட டே அண்ட் நைட்டாக நான் வளர்த்துட்ருக்கக்கூடிய கோபமானது அதிகமாக, அளவுக்கு அதிகமாக வளர்ந்து மரம் போல் வளர்ந்து அதில் விஷத்தன்மை உள்ள ஆப்பிள்ஸ் காய்க்க ஆரம்பிச்சிடுச்சு. பட் என்னோடய எனிமி அதோட அவுட் சைடு அப்பியரன்ஸை மட்டும்தான் பார்க்குறாரே ஒழிய அவருக்கு என்னோட உள் மனசில் இருக்கக்கூடிய வெஞ்சன்ஸ் தெரியாது. அண்ட் தேர்ட் அண்ட் ஃபோர்த் ஸ்டான்ஸா, into my garden stole. ஸோ என்னோட மனசுக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த பாய்ஸ்னஸ் ஆப்பிள் he stole and taste and finally he died one morning. I see it in a glad way. ஸோ அதை நான் ரொம்ப சந்தோஷமாக, ஒரு வழியாக என்னோட எதிரி இறந்துட்டாரு, என்னோட எனிமி டிஃபீட் ஆகிட்டாரு அப்படின்றத நான் ரொம்ப கிளாடாக பார்த்துட்ருந்தேன், ரொம்ப ஹாப்பியாக பார்த்துட்ருந்தேன் அப்படின்னு சொல்லி இந்த போயமை முடிச்சிருக்காங்க.